உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடல் தாங்க பார்க்க போறோம். சோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா டாப் லோட் போகிறதுக்கான காரணமே ஃப்ரண்ட் லோட் உடைய பிரைஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்றதுனால தான். அது மட்டும் இல்லாம டாப் லோட கம்பேர் பண்ணும்போது ஃப்ரண்ட் லோட்ல நிறைய விதமான அட்வான்டேஜஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட் லோட்ல வாஷிங் மிஷின் உடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம பார்க்கிறதுக்கு எலகண்டாவும் ஈஸியாவே நம்ம துணியை போட்டு வாஷ் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸோடவே நமக்கு தராங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஏஐ ஃபீச்சர், அதே மாதிரி வைஃபை இன்பில்ட்டா கொடுத்திருக்காங்க. சோ இதனால நீங்க வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையுமே உங்களுடைய மொபைல் வழியாவே இன்டிகிரேட் பண்ணிக்கலாம். ரவுட்டர் கனெக்டிவிட்டி இருந்தது அப்படினாலே நீங்க ரவுட்டர் வழியா கனெக்டிவிட்டி பண்ணிட்டு ஃபர்தரா பாத்தீங்கன்னா நீங்க என்ன வாஷ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணணும் அண்ட் எவ்வளவு டைம் சைக்கிள் வைக்கணும் அண்ட் எப்படி வாஷ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே ரொம்ப ஈஸியாவே உங்களுடைய ஸ்மார்ட் போன் வழியாவே உங்களால அக்சஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான டெக்னாலஜியோட நம்மளுக்கு இப்ப நிறைய விதமான ஃப்ரண்ட் அண்ட் டாப் லோட் வாஷிங் மிஷின்ஸ் கிடைக்குது. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே கொடுக்கிறது நம்மளுக்கு இன்னுமே பெஸ்டான விஷயம் தான். இப்போ வாஷிங் மிஷின் அப்படின்னு பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு கிலோகிராம்ஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிரைஸ் உடைய ரேஞ்ச் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். நாமினலா எல்லார் வீடுகளிலுமே 6.5 கிலோகிராம் அப்படின்ற அளவுல இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. எய்தர் நியூ கப்பிள்ஸா இருக்காங்க இல்ல பாத்தீங்கன்னா மோர் தென் 4 பீப்புளுக்கு மேல இருக்கும் பட்சத்துல தான் நம்ம கிலோகிராம்ஸ் அதிகமா சூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய விதமான கிளாத்ஸ் அட் சேம் டைம்ல நம்மளால போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். பட் ஆனா அவங்க கொடுத்திருக்கக்கூடிய கிலோகிராம்ஸ் தாண்டும் பொழுது வாஷிங் மிஷினுடைய பெர்ஃபார்மன்ஸ் லேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸ்மார்ட் மோஷன் அப்படின்ற மாதிரியான ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி கொடுத்திருக்கிறதுனால கம்மியான வாட்டர்ல கம்மியான டைம்ல அதிகப்படியான கிளாத்ஸ் வாஷ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இது கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஒரு 5 ரீசன்ஸ் நம்ம வச்சு ஒரு நல்ல வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீம் ரெஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 30 மினிட் சைக்கிள்ல இமிடியேட்டாவே நம்மளுடைய கிளாத்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு கிளாத்ஸ்ல இருக்கக்கூடிய அடூஸ் எல்லாத்தையுமே எலிமினேட் பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏஐ பவர்டோட வரக்கூடிய ப்ராடக்ட்டா இருந்ததுன்னா நம்மளுடைய கிளாத்ஸ் என்ன போடுறோமோ அண்ட் என்ன மாதிரியான வெயிட் அதுவே ஆட்டோமேட்டிக்கா டிடெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான சைக்கிளை நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்வில் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 6, 7, 8, 9 அப்படின்ற மாதிரி இருக்கும். சோ அதுக்கேற்ற மாதிரி அதை பிழியறது, பிணையறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சேர்த்து பண்ணி நம்மளுக்கு ஃபைனலா ப்ராடக்ட் அதாவது கிளாத்ஸை நல்லா கிளீனா வாஷ் பண்ணி அடூ ஃப்ரீயா கொடுக்கும். பவர் ஸ்ட்ரீம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. இது மூலமா ஜெர்ம்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம wrinkles எல்லாம் இல்லாம மெயின்டைன் பண்றதுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஈகோ இன்வெர்டர் ஆப்ஷன், சூப்பர் சைலண்ட் இன்வெர்டர் ஆப்ஷனோட வருதுங்க. இது மூலமா உங்களுக்கு சத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பவர் சேவிங்ஸும் மோர் தென் 40+ உங்களுக்கு கிடைக்கும். வார்ம் சோக் அண்ட் ரின்ஸ் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதாவது உங்களுக்கு ரொம்பவே கன்வீனியன்ட்டான முறையில அழகா இதை வாஷ் பண்ணி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரின்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியர் கட்டா எப்படி ஹேண்ட் வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும் இது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஃபேப்ரிக்ஸ் உடைய கிளாத்தை வேஸ்டேஜ் பண்ணாம வீணாக்காம இருக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய விதமான வாஷ் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்திருப்பாங்க. சோ உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியும் நீங்க ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ல ப்ரோக்ராம்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். சைல்ட் லாக் ஃபங்க்ஷன் இருக்கணும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இதுல ஸ்டீம் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. டைமர் ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்கன்றதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. டர்போ வாஷ் ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கறதையும் நீங்க செக் பண்ணிக்கணும். பெரும்பாலும் வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா 4 வருஷம் உங்களுக்கு மோட்டாருக்கான வாரண்டியும், அதாவது ப்ராடக்ட்கான வாரண்டியும், 10 வருஷம் மோட்டாருக்கான வாரண்டியும், 10 வருஷத்துக்கான ஸ்பேர் சப்போர்ட் வாரண்டியும் ஒவ்வொரு சில பிராண்ட்ல டிஃபர் பண்ணி கொடுப்பாங்க. சோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ராடக்ட்டை பிக் பண்ணலாம். வைஃபை அண்ட் வாய்ஸ் எனேபிள்டா இருக்கிறதுனால கூகுள் அலெக்சா மூலமாகவும் கூகுள் அசிஸ்டன்ட் மூலமாகவும் அமேசான் வழியாகவும் உங்களால ஈஸியா அக்சஸ் பண்ணிக்க முடியும் வாஷிங் மிஷினை. நீங்க வாங்கக்கூடிய அந்த வாஷிங் மிஷினுடைய ஆர்பிஎம் அதிகமா இருக்க மாதிரி நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருந்த இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி இப்போ எல்லாத்தையுமே இன்டிகிரேட் பண்ணி பட்ஜெட்ல எதெல்லாம் வருது ஃப்ரண்ட் லோட்ல அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல வோல்டாஸ் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடல், 1200 RPM, ஹையர் த ஸ்பின் ஸ்பீட், நம்பர் ஆஃப் வாஷ் ப்ரோக்ராம் 15 கொடுத்திருக்காங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் அண்ட் 2 இயர்க்கான வாரண்டியும் பிளஸ் 5 இயர்க்கான ஆப்ஷன் ஆகவும் கொடுத்திருக்காங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1354 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
7th பிளேஸ்ல மோட்டோரோலா வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் மிஷின் 1400 RPM வித் ஹையர் த ஸ்பின் ஸ்பீடோட வருது. நம்பர் ஆஃப் வாஷ் ப்ரோக்ராம் 16 கொடுத்திருக்காங்க. ட்ரூ ஸ்மார்ட் சென்சார் அண்ட் சூப்பர் ஸ்டீம் ஆப்ஷன் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 22,190 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11,780 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல LG வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். அலர்ஜன் ஃப்ரீ வித் ஸ்டீம் 7 kg வாஷிங் மிஷின் மாடலுங்க. 6 மோஷன் டைரக்ட் டிரைவ் அண்ட் டச் பேனல் கொடுத்திருக்காங்க. 1200 RPM எசன்ஸ் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் மாடல். ஸ்டீம் வாஷ் ஃபார் ஹைஜீன் வித் ஈஸர் டிஸ்பென்ஸ் ஆப்ஷன் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 25,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 472 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல வால்பூல் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 8 kg 5-star இன்வெர்டர் ஸ்டீம் டெக்னாலஜி 100+ டஃப் ஸ்ட்ரெயின் அண்ட் 6 inch சாஃப்ட் மூவ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. வாஷிங் மிஷின் வித் பில்ட் ஹீட்டரோட இருக்கு. இன்டெலிஜென்ஸ் இன்வெர்டர் டெக்னாலஜி LED டிஸ்பிளே டச் ஆப்ஷன் தராங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 27,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1,309 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஹையர் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். வாஷிங் மிஷின் வித் இன்பில்ட் ஹீட்டரோட வருது. 15+ வாஷ் ப்ரோக்ராம் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. லேசர் சீம்லெஸ் வெல்டிங் ட்ரம் அண்ட் 5-star ரேட்டட் மாடலுங்க. de-dollarize காத் 525 mm ட்ரம் 1200 RPM. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 28,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2,197 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல IFB வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 7 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் 1200 RPM ஹையர் த ஸ்பின் ஸ்பீட் அண்ட் 5-star ரேட்டடா வருது. நம்பர் ஆஃப் வாஷ் ப்ரோக்ராம் 10 அண்ட் வைஃபை ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. 9 வாஷ் டெக்னாலஜி அண்ட் 2x பவர் ஸ்ட்ரீம் ஆப்ஷன் இருக்குங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 93,294 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல சாம்சங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 7 kg 5-star ஈகோ பபிள் டெக்னாலஜி மிஷினுங்க இது. ஹைஜீன் ஸ்டீம் டெக்னாலஜி இன்வெர்டர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பபிள் சோக் டைமண்ட் ட்ரம் அண்ட் குயிக் வாஷ் ப்ரோக்ராம் கொடுத்திருக்காங்க. 2 இயர்க்கான காம்பரன்சிவ் வாரண்டி அண்ட் ப்ராடக்ட். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 20,141 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Bosch வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 8 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மாடலுங்க. 1400 RPM ஹையர் த ஸ்பின் ஸ்பீட் மேசிவ் வாஷ் ட்ரம் அண்ட் லோயர் த ட்ரைன் டைம். செல்ஃப் கிளீனிங் டிடர்ஜென்ட் ட்ராயர் அண்ட் ஆன்டி விங்கிளோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 36,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 10,375 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த வாஷிங் மிஷின்ஸ் எல்லாத்தையும் Flipkart நம்பர்ஸ்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபோர்ஸ் கமெண்ட்லயும் பின் பண்றேன். அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. யூ ஹேவ் a nice day.